Hi friends, இந்த வீடியோவில் 7K PC build அதாவது Zoom, Office Work, Browsing, Normal Usageக்குள்ள இந்த PC நல்லாவே யூஸ் பண்ண முடியும். இந்த PCக்கு யூஸ் பண்ண காம்பனன்ட்ஸ் பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஏற்றிக்கோங்க. அப்படின்னா தான் நான் அப்டேட் பண்ணுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். இந்த PCக்கு யூஸ் பண்ண மதர்போர்ட் பார்த்தீங்கன்னா இன்டலோட G41 மதர்போர்ட். ஆக்சுவலி ஜெப்ரானிக்ஸோட G41 மதர்போர்ட் தான் யூஸ் பண்ணோம். ஏன்னா அதில் டெடிகேட்டட் மெமரி அதிகம். எங்ககிட்ட இன்டெல் மதர்போர்ட் தான் இருந்துச்சு, அதனால் அதை வச்சு பில்ட் பண்ணியிருக்கோம். இந்த PCக்கு யூஸ் பண்ண ஹார்ட் டிஸ்க் பார்த்தீங்கன்னா Seagateோட 250 GB ஹார்ட் டிஸ்க். நீங்கள் பில்ட் பண்ணும்போது வெஸ்டர்ன் டிஜிட்டலோட 120 GB SSD போட்டுக்கோங்க. ஏன்னா 1 TB கீழே இருக்கிற எந்த ஹார்ட் டிஸ்க்குமே ஒரிஜினல் இல்லை, எல்லாமே ரீஃபர்பிஷ் பண்ண ஹார்ட் டிஸ்க். இந்த PCக்கு யூஸ் பண்ண ரேம் பார்த்தீங்கன்னா 1x1 2 GB ரேம். ஏன் சிங்கிளாக 2 GB ரேம் யூஸ் பண்ணிங்கன்னா ஃபியூச்சரில் இன்னொரு 2 GB ரேம் போட்டு அப்கிரேட் பண்ணிக்கலாம்னு நிறைய பேர் டவுட் கேட்பீங்க. இதை பற்றி 17K PC பில்ல டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மேலே ஐக்கானில் இருக்கும், போய் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு யூஸ் பண்ண ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா இன்டெல் பென்டியம் ப்ராசஸர். இது ஒரு 2.7 GHz வர ஒரு டியூவல் கோர் ப்ராசஸர். ஃபைனலாக இந்த PCக்கு யூஸ் பண்ண SMPS பார்த்தீங்கன்னா மெர்க்குரியோட 450 வாட் SMPS. இந்த PCக்கு நம்ம கிராஃபிக்ஸ் கார்டு எதுவும் போட போகிறதில்ல, அதனால் 450 வாட் SMPSே போதும். இப்போ இந்த PCயை பில்ட் பண்ணுவோம். இந்த PCயோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6700. ஒரு சேசிஸ் ஃபேன் 300 rupees கேர் பண்ணிங்கன்னா 7K பட்ஜெட் வந்துடுச்சு. ஓகே, ஃபைனலாக இந்த PC பில்ட் பண்ணியாச்சு. இதுக்கு கிராஃபிக்ஸ் ட்ரைவர்லாம் போடணும். அதை பற்றி OS போடுவது எப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டாக க்ரோம் ஓப்பன் பண்ணி ஜூம் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஜூம் ஃப்ரீ டவுன்லோட்னு டைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டாகவே லிங்க் வரும், கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே டவுன்லோடுங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஜூம் சைலண்ட் ஃபார் மீட்டிங் அப்படின்னு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே டவுன்லோட் ஆகும் பாருங்கள். கீழே இந்த ஆப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. க்ரோம் க்ளோஸ் பண்ணிடலாம். அதே இன்ஸ்டால் பண்ணிக்கும், நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. அவ்வளோதான், ஜூம் ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் நீங்கள் ஜாயின் மீட்டிங் கொடுத்து அடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோ என் பண்ணுற டைம் வந்துடுச்சு.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஏற்றிக்கோங்க. அப்படின்னா தான் நான் அப்டேட் பண்ணுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.